வணக்கம் மெகா டிராவல் 2023ல டே 8 தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி 11 நாள் சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு நான் சென்னை திரும்பிட்டேன். இடையில் நெட்வொர்க் ரொம்ப டவுனாக இருந்தது. அதாவது நாங்கள் மலை மேலே ஏற நெட்வொர்க் சுத்தமாக கிடைக்கல. அதனால் உங்களுக்கு தாமதமாக நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். பயணம் ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்காக அமைஞ்சுது. ஒவ்வொரு நாளுமே இன்றைக்கி நாள் எப்படி போகும்னு எங்களுக்கே தெரியாது. அந்தளவுக்கு த்ரில்லிங்காகவும் சுவாரஸ்யங்கள் நிறைஞ்சதாகவும் இருந்தது. மணிமுத்தாறு ஃபால்ஸ் இது பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் போகிறது 2ஆம் முறை. இந்த ஃபால்ஸ் இருக்கிற அந்த மலைப்பகுதியே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய காடுகள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். மணிமுத்தாறு ஃபால்ஸுக்கு போகணுன்னா பர்மிஷன்லாம் வாங்கணும். நான் போன முறை போனப்போ ஃபால்ஸில் நிறைய தண்ணி கொட்டிக்கிட்டே இருந்ததுனால அலோவ் பண்ணலை ஃபால்ஸில் குளியலுக்கெல்லாம். ஆனால் இந்த முறை மிதமாக இருக்குது, அதனால் அலோவ் பண்ணாங்க. அந்த மிதமாங்கிறதே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த அருவியோடைய சலசலப்பு தண்ணி அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு கீழே இருந்தே வாங்கிட்டு போனோம். நமக்கு மேலே எதுவுமே கிடையாது, கடைகள்லாம் இருக்காது. ஸோ இட்லி, எள்ளு பொடி, சாம்பார், சட்னின்னு எல்லாத்தையும் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டோம். அதை நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போனோம். கொஞ்சமாக தண்ணி வருதுங்கிறதே எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப ஃபோர்ஸாக கொட்டிக்கிட்டு இருந்தது இந்த தண்ணி. இந்த பக்கம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த 3 ஃபால்ஸும் டேஞ்சர், இது ரொம்ப ஆழமான பகுதின்னு சொல்லி இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. ஸோ நாங்கள் குளிக்கிறது இந்த பெரிய ஃபால்ஸ் கொட்டிகிட்டு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பார்ட்டிஷன் பண்ணி பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியான்ட்டு பாகம் பிரித்து விட்டுருக்குறாங்க. இந்த இடம் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஆக்சுவலி இந்த தண்ணியில் எவ்வளோ நேரம் நம்ம நிற்கிறோம் அப்படின்னு நமக்கே புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தண்ணிக்குள்ளே போகும்போது ஜிலு ஜிலுன்னு உடம்புல தண்ணி படுற வரைக்கும் குளிர் நடுங்குது. ஆனால் அதுக்கப்புறமா தண்ணியை விட்டு வெளியில் வர வேண்டாம் போல் தோணுது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு குளியல். அது ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சொர்க்கம் போல் ஒரு உணர்வு தான். தண்ணிக்குள்ளேயே இருக்கலாம் போல் அப்படி தான் ஒரு உணர்வு. ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கும், அந்த பிரிட்ஜில் நின்றுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் அந்த பக்கம் பிரிட்ஜோட தி அதர் சைடு இப்படி ஃபால்ஸ் கொட்டிக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம். போன முறை எக்கச்சக்கமாக அந்த பிரிட்ஜில் நின்னாலே சாரல் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஃபால்ஸாக கொட்டிக்கிட்டு இருந்தது. அப்போ அலோவ் பண்ணலை. இந்த தடவை அலோவ் பண்ணது தான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவேன். நடுவில் இருக்கிற ஒரு இந்த தடுப்பு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அந்த கம்பிகளை பிடிச்சிக்கிட்டு தான் நின்னேன், இல்லைன்னா அடிச்சுக்கிட்டு போயிடுவோன்ற மாதிரி. நானும் பாப்பாவும் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அளவுக்கு மீறி கொஞ்ச நேரம் வெளியில் வருவோம், திரும்ப தண்ணிக்குள்ளே போயிடலான்னு தோணும். அப்படியே போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபோட்டோ, வீடியோ ஷூட் இந்த மாதிரி நிறையா சில்மிசம், சேட்டை இதெல்லாமும் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப நல்லா மெமரி. ஃபால்ஸ்க்கு பக்கத்தில் சேஞ்சிங் ரூம் இருக்குது. அவ்வளோ க்ளீனாக இல்லை, வேறு சாய்ஸ் இல்லை. அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பயணத்தை தொடர்ந்தோம். ஆக்சுவலி நாங்கள் போக போகிற இடம் மணிமுத்தாறு, அந்த ஃபால்ஸ் எல்லாம் இருக்கிற அந்த மலையோடைய உச்சிக்கு போகிறோம். அந்த உச்சியில் இருக்கிற ஒரு கிராமத்தோட பேர் குதிரைவெட்டி. அந்த கிராமத்தில் கவர்மெண்ட்டோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. எல்லாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கணும். அதே மாதிரி முன்னாடியே ஆன்லைனில் புக்கிங் பண்ணணும். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒருத்தர் அந்த இடத்துல ஸ்பெஷல் புக்கிங் பண்ணி கொடுத்தாரு. 4000 சார்ஜ் பண்ணுவாங்க. சின்னதாக இருக்கிற ஒரு காட்டேஜ் தான். அங்கே இருக்கிறவங்க என்ன சமைச்சு கொடுக்குறாங்களோ அதுதான்.
வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ நம்ம அவங்கக்கிட்டேயே சொல்லிடணும். அவங்க ரெடி பண்ணி வைப்பாங்க. கீழே இருந்து தான் மேலே பொருள்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போய் அவங்க சமைக்கணும். அதனால் 2 நாள் முன்னாடியே உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. ஸோ இந்த பயணம் காட்டு வழியாக போகும்போது பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம மட்டும்தான் ட்ராவல் பண்ணுறோம். யாருமே பின்னாடி, அதாவது காரோ பஸ்ஸோ இப்படி எதுவுமே வராது. நம்ம அந்த ட்ராவலை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுக்கு உதவுறது பாட்டு மட்டும்தான். கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்கும். நடுவில் வண்டி நின்றுடுச்சுன்னா கூட கால் பண்ணி சொல்ல முடியாது. சுத்தமாக நெட்வொர்க் இல்லாத ஏரியா. போகிற வழியெல்லாம் கீரி உடும்புன்னு நிறைய கிராஸ் ஆனது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு போகிறதும், விதவிதமான மூலிகையுடைய மனம், அது மட்டும் இல்லை நிறைய பூச்சிகளுடைய சத்தம், அந்த ரீங்கார சத்தத்தை கேட்டுக்கிட்டே போகும்போது ஒரு மாதிரி த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி போகணும். அந்த செக் போஸ்ட்டில் இருக்கிறவர் அங்கே எப்படி தான் உட்காந்துருக்காருன்னு தெரில. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எந்த ஒரு வசதியுமே இல்லாமல் அங்கே எப்படி மனிதர்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு யோசித்து அதை பற்றியே பேசிகிட்டே போனோம். விடுதலை படத்தில் வர்ற மாதிரி யாராவது எப்போவாவது வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போவாங்க போல இருக்குது. அந்த செக்கிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு எங்களுடைய பயணம் திரும்ப தொடர்ந்தது. போகிற பாதையில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வனப்பேச்சியம்மன் திருக்கோயில். அந்த கோயிலில் திருவிழா நடந்துட்டு இருந்தது. அங்கே மக்கள் எல்லாரும், அந்த கிராமத்து அக்கம்பக்கத்து இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் எல்லாரும் ஒன்றா குழுமி இருந்தது பார்க்க ரொம்ப சிறப்பாக இருந்தது. எவ்வளவு பக்தியோடு அவங்க எல்லாம் நேர்த்திக்கடன்லாம் செலுத்திட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். மாஞ்சோலை டீ ஸ்டால், இதை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. போன முறையும் இந்த இடத்துல டீ குடித்தேன், ஞாபகம் எனக்கு வந்தது. லெமன் டீ இங்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு சூப்பரான பிளேசஸ் எல்லாம் இருக்குது. நாங்களும் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கிட்டோம். சிவா, இந்த மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ மீந்தானோன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது வந்து மாஞ்சோலைன்னு எப்படி, மான் தோப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து கவிஞர் வாலி என்ன சொல்லியிருக்காரு, மாஞ்சோலைன்னு ஒரு ஊர் இருக்குங்க, அதனால தாங்க அதை வச்சேன்னு. ஸோ மாஞ்சோலையிலிருந்து லெமன் டீ குடித்தபடியே நந்தினி. நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த இடத்துக்கு பேர் காக்காச்சி. ஆக்சுவலி காடுகள் வழியாக ட்ராவல் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு பெரிய லேண்ட்ஸ்கேப், பெரிய புல்வெளி தலம் இந்த இடம்தான். இந்த இடத்துல நிறைய மாடுகள் மேய்ஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்தோடனேயே அடடா இங்கே நம்மளை தவிர யாருமே இல்லையேன்னு அப்படியே ரோட்டில் பாய் விரித்து படுத்துடலான்னு தோணுச்சு. தோணுதை ஏன் விடுவானேன்னு சொல்லி
அதை செயல்படுத்தவும் படுத்தி அதை ஒரு வீடியோவாக மெமரியும் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல சில வருடங்களுக்கு பிறகு இதெல்லாம் திரும்ப யோசித்து பார்க்கும்போது. கொஞ்ச நேரத்தில் அந்த மாடெல்லாம் வந்து விரட்டி விட்டுடுச்சு, அது வேறு கதை. மாடுகள்லாம் என்னடா இங்கே யாரோ வந்து படுத்துருக்குறாங்க நமக்கு போட்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிட்டக்க வந்தோடனே தலை தெறிக்க ஓடிட்டேன். அப்புறம் அதையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டே கொஞ்ச நேரம் அங்கே இருந்து, அந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகான பிளேஸ். பாப்பாவை கூட்டிகிட்டு போனதுனால அவளை வச்சு நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தேன். பாரிவள்ளலோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கபிலர் அப்படிங்கிற புலவர் 99 வகை பூக்கள் குறிஞ்சி நிலத்தில் இருக்கும், அதாவது மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் இது எந்த வகைன்னு தெரியல. ஆனால் இந்த டீ எஸ்டேட்டில் நடுவில் இந்த பூக்களை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பூக்கள் மட்டும் இல்லை, நிறைய பூக்கள் போகிற வழியெல்லாம் விதவிதமான கலரில் இயற்கையுடைய அந்த சிறப்பு இந்த பூக்களில் ரொம்பவே அழகாக வெளிப்பட்டதை பார்த்தேன். வழிநெடுக பூக்கள் எல்லாம் ரசித்தபடியே போகிறவங்க வர்றவங்கள்ட்டெல்லாம் பேசிக்கிட்டே இடையிடையில் டீ காஃபி குடிச்சிட்டே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். இந்த இடம் பேர் குதிரை வெட்டி. இங்கே இருக்கிற கெஸ்ட் ஹவுஸில் தான் இன்றைக்கி நைட்டு தங்க போகிறோம்.